ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் எக்ஸ்பிரஸ் தமிழன். நம்ம சேனலில் சேல்ஸுக்காராண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறாங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்னோட அதர் சேனல்ஸோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்துரிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Eicher 1110 ஹைடெக் ட்ரக். இந்த ட்ரக் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ASHOK இன்சூரன்ஸ் சர்வீசஸ். அனைத்து விதமான வாகனங்களுக்கும் இன்சூரன்ஸ் புதுப்பித்து தரப்படும் மிகவும் குறைந்த பிரீமியமில் மற்றும் சென்னை மக்களுக்கு வாகன ஃபைனான்ஸ் செய்து தரப்படும் இந்த கம்பெனி AMCS ஆட்டோ கன்சல்டிங்கோட சிஸ்டர் கன்சர்ன். அனைத்து விதமான வாகனங்களுக்கும் குறைந்த பிரீமியமில் இன்சூரன்ஸ் செய்து தரப்படும் மற்றும் தங்கள் வாகனங்கள் வாங்க விற்க நம்ம சிஸ்டர் கன்சர்ன் AMCS ஆட்டோ கன்சல்டிங்கை அணுகவும். நம்ம சேனல் மிகவும் குறைந்த நேரத்தில் 2000 சப்ஸ்கிரிப்ஷன் அடைந்ததுக்கு தங்களது ஆதரவே காரணம். நன்றி நன்றி நன்றி. ASHOK இன்சூரன்ஸ் சர்வீசஸ்க்கும் உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஏதாவது டீலர்ஸோ ஓனர்ஸோ பார்த்துட்டு இருந்தால் உங்ககிட்ட சேல்ஸுக்கு இருக்கிற வண்டியை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே போல் வீடியோ போட்டு தரேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்துரிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Eicher 1110 ஹைடெக் ட்ரக். இந்த ட்ரக் 2015 மாடலு, 19 ஃபீட் 19 ஃபீட் வண்டி. ரெஜிஸ்டர் பண்ணது 6ஆம் மாதம் 2015. வண்டி மாடல் 2015, ரெஜிஸ்ட்ரேஷன் ஜூன் 2015. எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸ், பெர்மிட், பொல்யூஷன் எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி 5ஆம் மாதம் 2023 வரை இருக்குது. இன்சூரன்ஸ் 5ஆம் மாதம் 2022 வரை இருக்குது. இந்த வண்டியோட பெர்மிட்டு 12ஆம் மாதம் 2026 வரை இருக்குது. இந்த வண்டியோட டேக்ஸும் கரண்டில் இருக்குது. எஃப்சி 5ஆம் மாதம் 2023, பெர்மிட்டு டிசம்பர் 2026, இன்சூரன்ஸு 5ஆம் மாதம் 2022, டேக்ஸும் கரண்டில் இருக்குது. காஞ்சிபுரம் RTO. இந்த வண்டி காஞ்சிபுரம் RTO. இந்த வண்டி சென்னையில் பார்க்கலாம், சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. 6 டயருமே ஒரிஜினல், 60 to 70% வரை இருக்கும். எல்லா டயருமே 60 to 70% வரை இருக்கும். ஹைடெக் பாடி Eicher Pro 1110 HP 19 ஃபீட்டு. இந்த வண்டி 2015. எல்லா பேப்பருமே கரண்ட்டு. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பொல்யூஷனு, பெர்மிட்டு எல்லாமே கரண்ட்டு. சென்னையில் இருக்குது, சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. 6 டயருமே ஒரிஜினல், 60 to 70% இருக்குது. எல்லா டயருமே. வண்டிக்கு 11,50,000 ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. அதாவது 11,50,000 தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி இப்போது கடைமுருகன் ஆட்டோ கன்சல்டிங்கிட்ட தான் சேல்ஸுக்கு வந்துருக்கு. கடைமுருகன் ஆட்டோ கன்சல்டிங் தூத்துக்குடியில் இருக்குது. அவங்களோட நம்பரும் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம ஆன்லைன் ஆண்ட்ராய்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேங்க்யூ.